Hi friends, welcome back to another video. So today வந்து நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா வந்து Sony ஸ்பீக்கரோட சவுண்ட் டெஸ்ட் தான் வந்து இன்னைக்கு வந்து பண்ண போறோம். இதோட மாடல் என்னன்னு அப்படினு பார்த்தீனா வந்து SRS-B10 அப்படிங்கற மாடல் தான் இப்ப நான் கையில வந்து வெச்சிட்டு இருக்கேன். சோ இதோட சவுண்ட் குவாலிட்டி பத்தி இந்த ஃபுல் வீடியோல வந்து பார்க்கலாம். சோ நீங்க இன்னும் நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணலனா மறக்காம வந்து Subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்கற நோட்டிஃபிகேஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சோ வாங்க இப்ப வீடியோக்குள்ள வர போலாம். இந்த Sony ஸ்பீக்கரோட சவுண்ட் குவாலிட்டி வந்து பார்த்திருப்பீங்க வேற லெவலா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்பீக்கரோட ரிவ்யூ உங்களுக்கு வந்து வேணும்னா வந்து கீழ மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. சோ இந்த ஸ்பீக்கர் வந்து கண்டிப்பா நான் ரிவ்யூ பண்றேன். இந்த வீடியோ வந்து பிடிச்ச ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணுங்க. ஏதாவது சேஞ்சஸ் பண்ணனும் அப்படினு சொன்னா கீழ வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. சோ நெக்ஸ்ட் அன்பாக்சிங் ரிவ்யூ வீடியோல வந்து உங்களை வந்து பார்க்கறேன். சோ பை.